13 வருஷமாக மூச்சு திணறலுக்காக இன்ஹேலர் எடுத்துகிட்டு இருக்கிற ஒரு அன்பர் அதுலேருந்து வெளியில் வந்துட்டார் ஒரே மாதத்தில். ஆச்சரியமாக இருக்கா? எப்படி 13 வருஷமாக இன்ஹேலர் எடுத்துக்கிட்டு இருந்தாக்க லைஃப் ஃபுல்லாக தான் எடுத்துக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா மருத்துவர்கள் சொல்லியிருப்பாங்க. இன்ஹேலருக்குள்ளே வந்துட்டிங்கன்னா ஆயுசு முழுக்க எடுத்துக்கிட்டு தான் இருக்கணும், இதுக்கு லங்ஸ் சம்மந்தமான பிரச்சனைகளுக்கு இதுதான் தீர்வு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மருத்துவர்களும் சொல்கிறாங்க. சொல்லப்போனால் நானே அப்படி எடுத்துகிட்டு இருந்த ஒரு ஆள் தான். இன்ஹேலர் எடுத்துக்கிட்டால் தான் என்னால் தூங்க முடியும், அந்த மாதிரி ஒரு பிரச்சனையில் இருந்த ஒரு நபர் தான் நான். இன்றைக்கி நான் 100% நல்லா இருக்கேன். அதே போல் அந்த அன்பர் ஒருத்தர் 13 வருஷமாக இன்ஹேலர் எடுத்துக்கிட்டு இருந்த நபர் ஒரே மாதத்தில் அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு இன்றைக்கி 500 நாட்கள் மேலே ஆயிடுச்சு அவருக்கு. இன்ஹேலர் இல்லாமல் அவர் ரொம்ப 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 ஆரோக்கியமாக இருக்கார். அவர் என்ன செஞ்சார்? ஒரே மாதத்தில் தன்னுடைய இந்த இன்ஹேலரை தூக்கி போடுற அளவுக்கு அவருக்கு உடம்பு எப்படி தயாராச்சு, அவர் என்ன செஞ்சார் அப்படிங்கிறதா இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். நான் சுந்தர் பேசுகிறேன். நம்ம உணவு முறைகளை பற்றி ரொம்ப ஆழமாக பார்த்துட்டு வரோம். ஒவ்வொரு தொந்தரவுக்கும், உடம்பில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தொந்தரவுக்கும் நம்ம இந்த அற்புதமான பயிற்சி செய்கிறது மூலிமா தீர்வு கிடைக்குங்கிறதையும் நிறைய சக்ஸஸ் ஸ்டோரியோட பார்த்துட்டு வரோம். அதே போல் தான் இன்றைக்கி பார்க்கக்கூடிய சக்ஸஸ் ஸ்டோரி. ஏற்கனவே நான் சொல்லியிருந்த மாதிரி 13 வருடங்களாக இருந்த ஒரு ஆஸ்மா தொந்தரவை, இந்த மூச்சு திணறல் தொந்தரவை, நைட்டு அந்த இன்ஹேலர் எடுத்துக்கிட்டால் தான் தூக்கம் வரும் அப்படிங்கிற ஒரு நிலையிலேருந்து ஒரே மாதத்தில் அந்த அன்பர் எப்படி வெளியில் வந்தார் அப்படிங்கிறத தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இன்றைக்கி ஃபோன் பேசிகிட்டு இருந்தப்போ அவர் எனக்கு ஃபோனில் கூப்பிட்டு சொன்னார், இந்த மாதிரி தொந்தரவு இருந்தது சரியாச்சு அப்படிங்கிறத கூப்பிட்டு சொன்னார். எனக்கே அதில் தான் தெரிய வந்தது. அவர் என்ன செஞ்சார்னா, என்னுடைய வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு உணவை குறைங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பேசியிருந்தேன். அதே போல் காலை உணவை மட்டும்தான் அவர் கட் பண்ணியிருக்காரு. காலையில் சாப்பிட்ற உணவை மட்டும் கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு மற்ற 2 வேளை உணவுங்கிறது அவர் எடுத்துக்கிட்டு இருந்திருக்காரு. ஆனால் ஒரு மாதம் இந்த பயிற்சியை செஞ்சோன்னே அவர் இன்ஹேலர் இல்லாமல் அற்புதமாக அவருக்கு நல்ல தூக்கம் வர்றது அவர் சொன்னார். இப்போ வரைக்கும் அவர் இன்ஹேலருங்கிறது எடுத்துக்கலையாமா. இப்போ வரைக்கும் இன்ஹேலர் எடுத்துக்காமல் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கார். அது மட்டும் இல்லாமல் அவர் இன்னொரு விஷயத்தையும் சொன்னார். இடையில அவர் மீன் எடுத்துக்கிட்டாராமா. மீன், ஃபிஷ், சீ ஃபுட்ஸ் இருக்கு இல்லையா, அது எடுத்துக்கிட்டாராம். எடுத்தால் என்ன ஆகுதா, 2 நாள் தொடர்ச்சியாக எடுத்ததுக்கு 10 நாள் தொடர்ச்சியாக மூக்கில் சளி ஊற்றிக்கிட்டே இருந்துச்சாமா. ஸோ அப்போ தான் அவர் சொன்னார், நீங்கள் சொல்கிற விஷயம் உண்மை தான். இறைச்சி, முட்டை, பால் சம்மந்தமான பொருட்கள், அப்புறம் நெய், இந்த மாதிரி பொருட்கள், ஆயில் ஃப்ரை பண்ண ஐட்டம்ஸ் இதெல்லாம் எடுத்தாக்க எனக்கு சளி ஊற்றுது, மூக்கில் சளி ஊற்றுது, அலர்ஜி இஷ்யூஸ் மாதிரி வருது அப்படிங்கிறத அவரே செல்ஃப் ரியலைசேஷன் பண்ணி என்கிட்ட அதையுமே அவர் ஷேர் பண்ணிக்கிட்டார். அப்போது நம்ம எடுத்துக்கக்கூடிய இந்த தானிய உணவுகளாக இருக்கட்டும், இறைச்சி, முட்டை, பால் உணவுகளாக இருக்கட்டும், எல்லாமே நம்ம உடலில் சளியும் அமிலத்தன்மையும் அதிகப்படுத்தி அனைத்து வகையான நோய்கள் வருவதற்கும் ஒரு காரணமாக அமைகிறது அப்படிங்கிறது தெளிவாக நமக்கு தெரியுது. ஏன்னா நிறையா வீடியோஸில் நானுமே சொல்லிட்டு வரேன். நிறையா பேர் என்னுடைய வழிமுறைகளை ஃபாலோ பண்ணி அவங்க நல்லாயிட்டதாக பதிவுகளை கொடுத்துட்ருக்காங்க. ஒரு சில பேர் வீடியோ பதிவாக கொடுக்குறாங்க, ஒரு சில பேர் எழுதி அனுப்புகிறாங்க, ஒரு சில பேர் கமெண்ட்டில் போடுறாங்க. எல்லாத்தையுமே நான் முடிஞ்ச அளவுக்கு அங்கங்கே எடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்னுடைய அந்த கம்யூனிட்டிலையும் யூடியூப்லேயும் ஷேர் பண்ணிக்கிட்டே வரேன். காரணம், நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும், இந்த மாதிரி எவிடென்சஸை வச்சு நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால. அதே போல் இன்றைக்கி சொன்ன அந்த அன்பர் குணமாயிடுச்சுன்னு சொன்னப்போ எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா நான் அந்த பிரச்சனையில் இருந்திருக்கேன். இன்ஹேலர் எடுக்கணும், சைனஸ் பிரச்சனை, ஆஸ்மா, வீசிங், மைக்ரேனு, இது மாதிரி பல தொந்தரவுகள் எனக்கும் இருந்து நானும் மருந்து மாத்திரைகளை போய் தொலை வாழ்க்கையிலேருந்து அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி வீசின அந்த ஒரு மகிழ்ச்சியான உணர்வு அவர் இன்றைக்கி சொன்னோன்னே எனக்கு கிடச்சிது. அப்போது நீங்களும் அந்த ஆஸ்மா, வீசிங், சைனஸ் இந்த மாதிரி தொந்தரவுகளுக்கு அந்த இன்ஹேலர் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களாலையும் அதுலேருந்து வெளியில் வர முடியும். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது உணவை குறைத்து பழகுவதும், சளியற்ற உணவுகளுக்கு மாறுறதும், கீரை, காய்கறி, பழங்கள், எது செட் ஆகுதோ அதை நீங்கள் செய்யுங்க. எந்த கீரை காய்கறி சாப்பிட்டா செட் ஆகுதோ அதை செய்யுங்க, எந்த பழம் சாப்பிட்டா செட் ஆகுதோ அதை செய்யுங்க. அப்புறம் விரத முறைகள், சின்ன சின்ன விரத முறைகள் நம்ம எப்பப்போலாம் இருக்க முடியுதோ அப்பப்போலாம் விரத முறைகளும் நீங்கள் இருந்து பழகினீங்கனாலே போதும். உங்களுடைய பிரச்சனையை எளிமையாக குணப்படுத்திக்கலாம். நிரந்தர தீர்வும் உண்டு. ஏன்னா எந்த இடத்துலையும் சைனஸ், ஆஸ்மா, வீசிங்கு, இந்த மாதிரி இன்ஹேலர் எடுக்கிறது, மூச்சு தண்ணி, இதுக்கெல்லாம் நிரந்தர தீர்வு கிடையாது.
மருந்து மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே ஆயுசு முழுக்க வாழ்ந்துக்கிட்டு கொண்டு போகிறது மட்டும்தான் இருக்குது. ஆனால் நான் சொல்கிறதில்ல உங்களுக்கு நிரந்தர தீர்வு இருக்குது அப்படிங்கிறத நான் உணர்ந்து நான் அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்து மற்றவங்களுக்கும் நான் எடுத்து சொல்லிகிட்டு இருக்கேன். அப்போது நீங்களும் அதை உணரணும்னா நீங்கள் அதை செய்யணும். ரொம்ப எளிமையாக தானே இருக்குது. நான் என்ன சொல்கிறேன், உணவு முறையிலே தானே சொல்கிறேன், உணவே மருந்துன்னு தானே சொல்கிறேன். நம்ம முன்னோர்கள் செஞ்ச ஒரு சில விஷயங்களை தானே நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதை நீங்கள் ஏன் செய்யக்கூடாது? எளிமையாக வீட்டில் இருந்துக்கிட்டே எந்த மருந்து மாத்திரையும் இல்லாமல், சைடு எஃபெக்ட்ஸ் இதெல்லாம் ரொம்ப முக்கியம். அவர் கூட என்கிட்ட சொன்னார், அந்த இன்ஹேலர் எடுக்கிறதுனால காலையில் எழுந்துக்கவே முடியாதாம்மா, அவ்வளோ டயர்டாக இருக்குமாம்மா, உடம்பு அடித்து போட்ட மாதிரி இருக்குமா, இப்போதும் ஒரு லேசினஸ் சோர்வாகவே இருக்கிற மாதிரி தான் இருக்குமாம்மா. அது உண்மையும் கூட. மருந்துகள் எடுத்தால் மந்தமாகும். நம்ம எந்த அளவுக்கு மருந்துகள் எடுக்கிறோமோ உடம்பு மந்தமாகும். மருந்துகள் எடுக்கிற பல நண்பர்களுக்கு இது தெரிஞ்சிருக்கும். நானுமே மருந்துகள் எடுக்கிறப்போ எனக்கு உடல் மந்த நிலையிலே இருக்கும். தலை பாரமாக இருக்க மாதிரியே இருக்கட்டும், கையெல்லாம் நடுங்கும், நரம்பு தளர்ச்சி வரும் மருந்து சாப்பிட்டா. சைடு எஃபெக்ட்ஸ், மருந்துகள் எல்லாத்தையும் சைடு எஃபெக்ட்ஸ் உண்டு. அப்போது ஒரு கட்டாயமாக இருக்குது, அந்த சூழ்நிலையில் மருந்து சாப்பிட்டு தான் ஆகணுங்கிற நிலையில் மட்டும்தான் நம்ம மருந்துகளை ஒரு எமர்ஜென்சிக்கு நம்ம பயன்படுத்தணும். நிரந்தரமாக அதில் வாழ்கிறதுக்கு பழகக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு விஷயம். அப்போ மருந்துகள்லேருந்து வெளியில் வந்து உணவே மருந்துங்கிற தன்மையை புரிஞ்சுக்கிட்டு, நான் சொல்கிறது உணவே மருந்து, அது எந்த உணவு மருந்தாக மாறுது? சளியற்ற உணவுகள் அற்புதமான மருந்தாக மாறுகிறது. விரத முறைகள்ங்கிறது மிகச்சிறந்த மருந்து, உலகத்திலே மிகச்சிறந்த மருந்து விரத முறைகள். அதை தானே உங்களுக்கு நான் இருக்க சொல்லிக் கொடுக்குறேன். அதனால் தைரியமாக பண்ணுங்கள். உங்களுக்கு சைனஸ், வீசிங், ஆஸ்மா, சளி தொந்தரவு, மூச்சு இறப்பு இது மாதிரி இருந்துச்சுன்னா, டிபி இந்த மாதிரி ஒரு நிலைகள் இருந்தாலும் அதுலேருந்து உங்களால் கண்டிப்பாக வெளில வர முடியும். மருந்துகள் மாத்திரைகள் இல்லாமல் சந்தோஷமாக வாழ முடியும். உணவே மருந்துங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதை செஞ்சீங்கன்னா, தொடர்ச்சியாக என்னோடய வீடியோஸ் பார்த்துட்ருக்கேன். நிறைய நல்ல பதிவுகள் நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். சக்ஸஸ் ஸ்டோரி சொல்லிகிட்ருக்கேன். இதெல்லாம் பார்த்து நீங்களும் ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை முறையை தேர்ந்தெடுக்க உங்களுக்கு உதவியாக இருக்கும். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.